யூடியூப் போட்டுட்டு இருக்கேன் மாதாஜி. ஓகே ஓகே. ஜஸ்ட் ஐ அம். हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा. ஒரே நிமிஷம். வில் ஜஸ்ட் ஐ அம் லான்ச்சிங். நீங்க ஸ்லோகம் வாசிக்கிறது பேர் எழுதி இருக்கிறது பிரகாரம் நீங்க வரல. இன்னைக்கு இருக்கீங்கன்னா நீங்க வரலாம். சிவன் அன்மியூட் பண்ணீங்க. ஓகே. சிவதானு பிள்ளை நீங்க ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கு இன்னைக்கு ரெடி இருந்தா நீங்க வாசிக்கலாம். ஓகே. கார்த்திகேயன் 12-13 பேர் பேர் கொடுத்தீங்க. நீங்க சொன்னீங்கன்னா if you raise the hand அப்ப வந்து அவங்க உங்களுக்கு அத அன்மியூட் பண்ணுவாங்க. கிருத்திகா, சுனிதா, விஜயஸ்ரீ, சரவணன், கார்த்திகேயன், வசந்தி, வெற்றி செல்வி, சரோஜா கோபாலன், லக்ஷ்மி, நவீன், மலர், சாந்தா, நீங்க எல்லாரும் பேர் கொடுத்தீங்க. நீ யார் வாசிக்கணும்னு சொல்றீங்களோ ரெடியா வாசிக்கலாம். கை உயர்த்துங்க. யார் வாசிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கை உயர்த்துங்க. மாதாஜி உங்களுக்கு இது பண்ணி ஹோஸ்டுக்கு இது பண்ணி கொடுத்துருவாங்க. டுவெல்த் சாப்டர் வந்து டாக்டர் சுஜாதா ஆல்ரெடி அது பிக்ஸ்டா எழுதி கொடுத்தாச்சு. சுனிதா அவங்க வந்து நீங்க வேற இன்னொரு சாப்டர் எடுத்துக்கலாமா? ஓகே. சுனிதா நீங்க வாசிக்கிறீங்களா இன்னைக்கு? சாட்ல போய் எழுதுங்க. ஓகே. மாதாஜி இன்னைக்கு சுனிதா அவங்க வாசிக்கிறாங்க. அன்மியூட் பண்ணணும். சத்தம் வரல. ஓகே. பிஜி 01 02 03 04 05 நீங்க எல்லா பேர் மாத்தணும். நாளைக்கு நான் பிஜி 01 தான் சர்டிபிகேட் கொடுக்க போறேன். நான் பேரு சர்டிபிகேட் அதனால மாதாஜி நான் கொடுத்து வச்சிருக்கேன். அவங்க எல்லாரும் மொபைல் நேம்ல இருக்காங்க. அப்படிங்களா? ஓகே. சாமி முதல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல 16 பேர் இருந்தாங்க. இன்னைக்கு பரவாயில்ல 5 பேர் இருக்காங்க. ஓகே. இவங்க அவங்க பேரை சொல்றதுக்கு விருப்பம் இல்ல எல்லாருக்கும். ஐயோ சுனிதா மாதாஜி கொஞ்சம் அது ஒரு தடவை கிளாஸ் தூக்கிட்டா கையை உயர்த்த சொல்லுங்க. அவங்கள கை உயர்த்தலை. ஒருத்தர் வந்து ரிசல்ட்னு கொடுத்து வச்சிருக்காரு. அவர் என்னதுக்காக மாதிரி கொடுத்திருக்காருன்னு தெரியல. இன்னைக்கு பண்ணலையா? சரோஜா ராஜகோபாலன் மாதாஜி are you going to do? எல்லாரும் 12-13 பேர் கொடுத்திருக்காங்க. I think we are wasting time now. சரி ஆரம்பிங்க. நான் சேவிக்கிறேன். I think ஜானகி ராமன் பிரபு அவரை வாசிக்க சொல்றேன். ஜானகி ராமன் பிரபு உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். ஓகே. அன்மியூட் பண்ணி நீங்க வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். So before entering into the chapter, நம்ம invocation prayers பண்ணிட்டு அதுக்கப்புறம் we'll enter into the chapter குள்ள போலாம். prayers பண்ணிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபான ஸ்ருதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பத்தித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். இந்த செஷனுக்கு வந்திருக்கீங்க. பகவான் உங்களுக்கு எல்லா கிருபைகளும் அருளட்டும் என்ற பிரேயர்ஸோட நான் இந்த செஷனுக்குள்ள போறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில். அதாவது 3வது சாப்டர்னுடைய டெப்த் ஆக்சுவலி. அதாவது அங்கே வந்து ஜென்ரலா கர்மயோகம் மட்டும்தான் நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது பகவானுடைய அந்த கர்மயோக, அதாவது கிருஷ்ண உணர்வில் இருந்துட்டு கர்மயோகத்தை எப்படி செய்வது, அதாவது நிஷ்காம கர்மயோகம் தான் பேசிக்கா இந்த இதுல ஃபோக்கஸ் ஆக்சுவலி. ஸோ அதன் மேலதான் நம்மளுடைய செஷன் இந்த சாப்டர் முழுமையா இருக்கும். ஸோ பகவானுக்கு நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ மறுபடியும் அர்ஜுனருக்கு குழப்பம். ஸோ அதாவது கர்ம சந்நியாசத்தை பற்றியும் கர்ம யோகத்தை பற்றியுமே மறுபடியும் அவர் கொஸ்டின்ஸ் கேட்பாரு இந்த சாப்டர்ல. ஸோ கம்பேரிஷன் வரும் நமக்கு. அதாவது செகண்ட் சாப்டர்ல இருந்தே கம்பேரிஷன் ஸ்டடி, எதுக்கெல்லாம் அவருக்கு இந்த கன்ஃபியூஷன் வர்றது அப்படிங்கிறதுக்கான கம்பேரிஷன் நமக்கு வரும். இதுல சம்மரி இல்லைங்களா? ஓகே, ஐ திங்க் இதே சம்மரி ஆயிடுச்சு, பெரிய சம்மரி. ஓகே, வாசிங்க பிரபு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அர்ஜுனவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேயேதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ப்ரூஹி சுனிஷ்சிதம், அதாவது தெளிவாக சொல்லணும்னு கேட்கிறார் ஆக்சுவலி. சோ செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைக்கிறீர்கள். அதாவது செயலை இன்னும் அவர் கிளாரிட்டிக்கு வரல. செயலை துறக்க சொல்லவே இல்லை பகவான். செயல்களின் பலன்களை தான் துறக்க சொல்லியிருக்கார். ஆனா மறுபடியும் அந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃப் த 3rd சாப்டர் மீண்டும் நம்ம அர்ஜுனர் கேட்கிறார். சோ பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்தீர்கள். விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். யாரு? அர்ஜுனர் பகவான் கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். சோ இரண்டுமே முக்தியை அளிக்க வல்லதுதான். அதாவது கர்ம சந்நியாசமும் சரி கர்ம யோகமும் சரி நமக்கு முக்தியை வழங்க வல்லது. ஆனா இதுல எது சிறந்ததுனாக்கா கர்ம சந்நியாசத்தை விட கர்ம யோகம் தான் உயர்ந்தது அப்படின்ட்டு பகவான் சொல்வார். பக்தியுடன் செயல்படும் நிஷ்காம கர்மயோகம் தான் உயர்ந்தது. செயலற்ற தன்மை எப்பொழுதுமே நன்மை கிடையாதுன்ட்டு பகவான் ஒரு இதுக்குள்ளயும் பாத்தீங்கன்னாக்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே வருவார். அததான் இங்க நம்ம கம்பேரிஷன். அர்ஜுனருடைய தவறான புரிதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்த்தம் பண்ணிக்கிறது அவரு. அதாவது வெறுமனே பக்தியே இல்லாம நம்ம கடமைகளை சேர்ந்துகிட்டே போறது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வறண்ட, அதாவது மன ஊகங்களை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரைனஸ் தான் நமக்குள்ள இருக்கும். அதாவது பக்தி என்பது ஸ்வீட்னஸ் நம்ம மனசுல. நீங்க எந்த ஏதாவது பூஜை புனஸ்காரங்களை செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்குள்ள ஒரு அந்த பரவசம் என்பது இருக்கும் இல்லைங்களா? அதுதான் ஸ்வீட்னஸ் ஆக்சுவலி. ஆனா அந்த ஸ்வீட்னஸே இல்லாம வெறுமனே கடமையை செஞ்சுட்டு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வறண்ட இதுதான், அந்த நேச்சர் தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதுதான் இங்க பகவான் சொல்றாரு, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்ட்டு பகவான் அந்த ப்ரீவியஸ் சாப்டர்ஸ்ல இருந்தே சொல்லிட்டு வராரு. 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஞான யோகத்தின் மேலே, அதாவது 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா அவரு ஞான யோகத்தின் மேல பதில் கொடுக்கிறார். அதாவது சாங்கிய யோகம். சோ அதாவது கிருஷ்ணர் விவரித்த ஆன்மாவின் அறிவு, அதாவது ஆன்மா என்பது யார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் என்பது என்ன,
சோ இந்த ஆன்மாவுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் என்னன்றது எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். பரமாத்மா என்பவர் யார், இது எல்லாத்தையுமே வந்து பேசிக் லெவலா வந்து கவர் பண்றார். டீடைலா நம்ம பின்னாடி 13வது சாப்டர் இருக்கிறதுலயே வந்து 13th சாப்டர் தான் டஃபஸ்ட் சாப்டர் இந்த பகவத்கீதையில. அதை புரிஞ்சுட்டோம்னாக்கா பகவத்கீதையே புரிஞ்ச மாதிரிதான் கணக்கு ஆக்சுவலி. சோ 2வது அத்தியாயத்துல அங்க ஞான யோகத்தின் மேல கவர் பண்றார். அதுக்கப்புறம் 31ல இருந்து 37வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகத்தின் மேல கவர் பண்றார். பரிந்துரைக்கப்பட்ட கடமை வந்து விளக்கப்பட்டது. ஒருவருக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதாவது இந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் எப்படி நம்ம செயல்பட வேண்டும் என்பதை எல்லாமே வந்து கிளியரா சொல்லியிருக்கார். சோ உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ வந்து செய்யணும். அதாவது ரிலிஜன் மீன்ஸ் தர்மா மீன்ஸ் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். இது இங்கிலீஷ்ல. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மதம் அப்படிங்கிறது வந்து ஒரு இனம், மதம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. மதம் என்பது தர்மத்தை குறிக்கிறது. சோ மதம் என்பது இந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் அப்படிங்கிற இதுவே கிடையாது. ஆக்சுவலி இட் டசன்ட் டிஃபைன் எனி டிவியேஷன்ஸ் எல்லாம் கிடையாது, டிவிஷன்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை குறிக்கிறது. தர்மம் என்பது என்ன? தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை ஒருவர் செவ்வனே செய்வதுதான் தர்மம். அதுதான் வந்து சொல்றது. இறுதியில நம்மளுடைய வேலை என்ன, நம்மளுடைய கர்மம் என்ன என்பதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ அதுதான் வந்து கர்ம யோகத்தின் மேல எக்ஸ்பிளைன் பண்றார். 3வது பாத்தீங்கன்னாக்கா 42ல இருந்து 45 வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன். அது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகத்தின் மேலதான் வருது. அதாவது பல செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவின் சிக்கலை விளக்குகிறார். அதாவது நாம வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செய்யும் செயல்கள் மீது பலன்களை பற்றுக்கொண்டு நாம செய்யும் பொழுது நாம இந்த ஆத்மா இந்த உலகத்திற்கு மீண்டும் பந்தப்பட்டு விடுகிறது. அததான் வந்து விளக்கி இருக்கிறார் பகவான். அதுக்கப்புறம் 46ல இருந்து 53 வரை புத்தி யோகம், அதாவது பக்தி யோகம் வித் ஞானம். சோ ஞானம் கலந்த பக்தியை பற்றி அவர் பேசுகின்றார். அததான் வந்து புத்தி யோகம். சோ பக்தி சேவையால் பௌதீக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. அதாவது நாம செய்யும் செயல்கள் அனைத்தையுமே வந்து செவ்வனே செய்து பலன்கள் அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது நாம இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றோம். இதுதான் அந்த ஞானம். சோ அந்த ஞானத்தை உபயோகப்படுத்தி நம் கர்மங்களை நாம செய்யும் பொழுது பக்தி கொண்டு நாம வந்து உன்னத நிலையை அடைகின்றோம். அதுதான் வந்து சிதாதிர் முனி அந்த ஸ்டேட்டஸ் வந்து நம்ம பேசியிருக்கோம். 3வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா 17 மற்றும் 18 ஸ்லோகத்தில் பாத்தீங்கன்னாக்கா ஞானம் தலம், ஏன்னா ஞான யோகத்தின் மேலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சில இது சொல்றாரு. சோ ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையுமே இல்லை என்பதை விவரிக்கிறார். ஏன்னா நமக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல பிறந்தப்போ என்ன இருந்ததோ அதை நம்ம செஞ்சுட்டு போகணும்ன்றது. சோ நாம வந்து பக்தியோட செய்யும் பொழுது அதுல வந்து பலன்களை எதிர்பார்க்காது செய்யும் பொழுது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம செய்யக்கூடிய எந்த செயலுமே நமக்கு கடமையாகவே தெரியாது இல்லைங்களா. அதாவது இது எல்லாமே வந்து கடவுளினுடைய சேவை அப்படின்னு நினைச்சிட்டு செய்யும் பொழுது ஒருத்தருக்கு வந்து தனிப்பட்ட விதத்துல எந்த ஒரு கடமையுமே வந்து இல்லைன்ற அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். எக்ஸாம்பிள், சந்நியாசத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பக்தி பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு எந்த கடமையே இல்லை பேசிக்காவே. ஆனா இருந்தாலும் அவர் கடமைகளில் ஈடுபட்டிருப்பார்கள். அதாவது இந்த பௌதிக உலகத்துல உயிர்வாழிகள் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவர்கள் சில ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே செய்வாங்க. சோ மக்களுடைய நன்மைக்காகவும் இந்த லோக கல்யாணத்துக்காகவும் அவர்கள் செய்வது உண்டு. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது கடமை கிடையாது, அது பக்தி. சோ அதனால வந்து ஒருத்தருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளாக இருந்தாலும் அதை பக்தியுடன் செய்யும் போது அது கடமைகளாகவே தெரிவது கிடையாது. அதுதான் வந்து விளக்கியிருக்கிறார் பகவான். சோ அத்தியாயம் 4ல பாத்தீங்கன்னாக்கா 33வது அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகின்றது. இது கரெக்ட் தான். எதையுமே நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பகவானுக்கு நினைச்சு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம எந்த விதத்திலுமே வந்து பந்தப்படுவதே கிடையாது. அப்போ வந்து அது வந்து ஞானத்தினால் மட்டுமே இதை நம்மளால உணர முடியும். அததான் வந்து ஞானத்தின் தளத்துல வந்து உச்சம் அடிக்கிறது. நம்ம பார்த்திருக்கீங்களா, உடல் தளம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புலன்கள் தளம், அதுக்கப்புறம் மனத்தளம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ், அது அறிவு தளம், அதுக்கப்புறம் ஆன்மீக தளம். சோ ஒன்ஸ் நம்ம ஞானத்தை உபயோகப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ஆன்மீக தளத்திற்கு உயர்த்தப்படுகின்றோம் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம். 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனிடம் எழுந்து போராட சொன்னார். எழுந்து போர் புரிவாயாக. எவ்ரி அத்தியாயம் பகவான் வில் டெல் கிருஷ்ணா வில் டெல் ஆல்வேஸ் அர்ஜுனா ப்ளீஸ் கெட் அப் அண்ட் வேஜ் த வார் அப்படின்னு தான் சொல்வார் அவரு.
இதனால் அர்ஜுனன் குழப்பம் இருக்கிறது. கைவிடு அல்லது வேலை செய், அப்படி வேலை அப்படின்னா சண்டை போடு அப்படிங்கறதான அதுக்காக தான் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து கேட்கிறார். செகண்ட் வாசிங்க பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்ம யோகேஷ்ச நிஸ்ரேயசகரா உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. எஸ், கர்மயோகோ விசிஷ்யதே, அதாவது சிறப்பானது. அது என்னன்னாக்கா கர்ம சந்நியாசத்தை விட கர்மயோகம் என்பது மிகவும், அதாவது பக்தியோடு நம்ம வந்து செயல்படுவதே சிறந்தது என்று பகவான் சொல்றார். செயலற்ற தன்மையை நாம் எப்பொழுதுமே விரும்பக்கூடாது. அதனால நமக்கு நன்மை என்பது எப்பொழுதுமே இருக்காது. நாம் எப்பொழுதுமே வந்து ஆக்டிவா இருக்கணும், செயல் புரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. சோ செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா விடுதலைக்கு ஏற்றதாக தான், லிபரேஷன் அந்த மோடுக்கு போகுது. சந்நியாசத்திலையும் வந்து மோட்சம் அடைக்கிறாரு. ஏன்னா சந்நியாசத்தினுடைய இறுதி இலக்குல பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து பக்தியை வந்து கலந்துட்டீங்கன்னாக்கா நீங்க வந்து ஆப்வியஸ்லி உங்களுக்கு லிபரேஷன். நீங்க எந்த யோகத்துல இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ணாலும் இறுதியில வந்து பக்தியை வந்து நம்ம எடுத்துன்னு போனாதான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சன்னியாசியா இருக்கும்போது ஞானத்தின் வழியா அவங்க வந்து போனாங்கன்னாக்கா, அதாவது தியான வழிபாடு அதுல போனாங்கன்னாக்கா அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா இறுதியில பக்தி என்பது எடுத்துன்னு போனா மட்டுமே அவங்களால வந்து மோட்சம் அடைய முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அஷ்டாங்க யோக பயிற்சிகள் மூலியமாக பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து முன்னேறி செல்லும் பொழுது அந்த தியான பயிற்சிகள் எல்லாம் செஞ்சு மேல போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்துல கலந்தா மட்டுமே மோட்சம் அடைய முடியும். ஆனா பக்தி செய்யறவங்களுக்கு இந்த ஞானம் கர்மம் இத பத்தி எல்லாம் வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் அவர்கள் அதில் ஈடுபட்டு இருந்தாலும் அதை பற்றி எல்லாம் அவங்க வந்து ஆலோசனை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சோ பக்தியே வந்து பிரதானமா எடுத்துட்டு அவங்க செய்வார்கள். சோ ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே சிறந்ததாகும் என்று பகவான் மீண்டும் ஆணித்தரமாக இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு உறுதிப்படுத்துகிறார். எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா நிகர்கா அப்படிங்கிற அரசன் ஆக்சுவலி. சோ இவர் பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்கள், தான் செய்யக்கூடிய காரியங்களுடைய பலன்கள் அனைத்தும் தனக்கு, அதாவது புண்ணியங்கள் அனைத்தும் தனக்கு சேர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், நாம யாருக்கு எதை கொடுத்தாலுமே வந்து அந்த பலன் வந்து நமக்கு வந்து சேரணும்னு நினைக்கவே கூடாது. அது மிகவும் தவறான செயல். எதை கொடுத்தாலும், எதை அவர்களுக்கு நாம வந்து சப்போர்ட் பண்ணாலும், பிசிக்கலா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாலும், ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒருத்தருக்கு நாம உதவி செஞ்சுட்டு இருக்கோம் ஸோ அப்படின்னு நினைச்சிட்டு செஞ்சுட்டு மறந்துடணும். செய்ததை நாம உடனடியாக மறந்து விட வேண்டும். அது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை நாம வந்து என்னைக்குமே வளர்த்துக்கணும். ஆனா இந்த நாம செய்தக்கூடிய தான தர்மங்கள் அனைத்துமே வந்து அந்த புண்ணியங்கள் அனைத்தும் தனக்கே வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து கருமித்தனமானவர்கள். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கர்மகாண்டா மோட்ல இருக்கக்கூடியவங்க தான் அந்த நடவடிக்கைகள் செய்வது. சோ பார்க்கும்போது மன்னர் நிர்காவும் அப்படிதான் பாத்தீங்கன்னாக்கா அவர் தான தர்மங்கள் செய்தார். ஒரு பிராமணர் வந்தாரு. ஸோ அந்த காலத்துல ராஜாக்களை பார்க்க பிராமணர்கள் வருவாருங்க. அவங்களுக்கு என்ன தேவை, இருக்கிறதுக்கு ஒரு சின்ன இடம், அதாவது ஒரு சின்ன நிலம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பசுமாடு கேட்பாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு ஆக்சுவலி மெயினா. ஸோ அங்கேயே ஒரு இது போட்டுட்டு தேவில் அவங்களுடைய இந்த வேதங்கள் சொல்லி கொடுக்கறது, அதை வச்சு அவங்களுடைய ஜீவனத்தை அவர்கள் கழித்துக் கொள்வார்கள். ஸோ அது மாதிரி வரும்போது ஃபர்ஸ்ட் வந்த ஒரு பிராமணருக்கு சில பசுமாடுகளை தானமாக வழங்கினார். யாரு? மன்னர் நிர்கா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதுல ஒரு மாடு என்ன ஆகுதுன்னா அது வந்து இந்த திரும்பவும் வந்து அரசருடைய அந்த பேலஸ்ல இருக்கக்கூடிய பசு மாடு கொட்டகைக்குள்ள திரும்பி வந்துடுது. சோ அது வந்து மன்னர் நிர்காவுக்கு தெரியறதே கிடையாது. மேலும் இன்னொரு பிராமணர் வந்து வரார். அவரும் வந்து தானங்கள் கேட்கும் போது அவருக்கும் வந்து பசுமாடுகளை கொடுத்து விடுகிறார். சோ முதல்ல கொடுத்த அந்த பிராமணருடைய ஒரு பசுமாடும் இவர் இரண்டாவது அவருக்கு தானமாக கொடுத்து விடுகிறார். அது மன்னருக்கு தெரிவதே கிடையாது. சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த முதலில் தானம் வாங்கின்ற அந்த பிராமணர் வந்து திரும்பி வருவார். சோ எப்படி நீங்க வந்து எனக்கு தானமாக கொடுத்த இந்த பசுமாடை வந்து இன்னொரு பிராமணருக்கு நீங்க தானமாக வழங்க வேண்டும், அது வழங்கி விட்டீர்கள், தவறு இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுத்து விடுகிறார். எவ்வளவுதான் மன்னர் நிர்கா கேட்டா கூட அவர் வந்து அது ஒத்துக்கவே இல்லை. சோ அதனாலதான் அவர் பாத்தீங்கன்னாக்கா பெரிய பல்லி என்ற அந்த ரூபத்துல வந்து அவருடைய அந்த
அந்த சாபத்துக்கு வந்து ஆளாகிறார். சோ இந்த பல்லியா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய கிணற்றுல வந்து இருப்பார். சோ அவரால் வெளியே வரவே முடியாது. சோ கிருஷ்ண அவர் வந்து அவதாரம் வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவரால் தான் அவர் வந்து ரட்சிக்கப்படுவார். சோ பக்தி எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி பக்தி சேவை செய்கிறோரோ அத்தகைய சேவையை உன்னதமான சேவை அப்படின்ட்டு பகவானுடைய அந்த ஞானத்தினுடைய போதனையினால வந்து அவர் செய்த தவறை அவர் உணர்ந்து, சோ ஒருவர் செய்த தவறை உணரும் பொழுதே பாதி அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா பாவ விமோசனம் கிடைக்கிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். தவறை தவறு என்று உணர்பவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து விமோசனத்திற்கு அவர்கள் எலிஜிபிள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். தான் செய்த தவறை ஒருபொழுதுமே ஒத்துக்காதவங்க பாத்தீங்கன்னாக்கா they will be bonded to that, அதாவது கர்மங்களுக்கு அவர்கள் பந்தப்படுவார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ மேலும் அவர் வைகுண்டத்தில் வாழ்வர் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இது மாதிரி வந்து விடுதலை அடைந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வைகுண்டத்திற்கு சென்றார் அப்படின்றத வந்து சொல்லியிருக்க கதை தான் அது. சோ நாம எந்த செயலை செய்யும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. எஸ், தேர்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. நித்ய சந்நியாசி யோனத்வேஷ்டி ந காங்க்ஷதி நித்வந்த்வோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. சோ கர்மயோகம் அல்லது கர்ம சந்நியாசம். சோ எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ, திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட். சோ அதாவது we should not have dvesha also, we should not have desire also. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெறுப்பும் இருக்கக்கூடாது. ஒரு செயலை செய்ததனால் அதுல வந்த ப்ராப்ளம்ஸ்னால அது மேல வந்து அந்த செயலையே வெறுக்கவும் கூடாது. ஒரு செயல் செய்ததுனால நன்மை வந்ததுனால அதன் மேலேயே பற்றும் கொள்ளக்கூடாது. சோ இது ரெண்டுமே நமக்கு இருக்கிறது. ஆக்சுவலி டுவாலிட்டிஸ். நாம எல்லாருமே இந்த இரு மனத்தோட தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாம் அந்த இரு மனதிலிருந்து வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு மனதுக்கு வந்து போயிடணும். நம்ம அதாவது ஸ்திரமான ஒரு புத்தியோட நம்ம வந்து செயல்படணும். இந்த இருமனம் இருந்தாலே நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு பாதைகள்ல சென்றுட்டே இருக்கும். நம்மளால ஸ்திரமா ஒரு பொசிஷன்ல இருக்கவே முடியாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ யார் ஒருவர் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். அவன் கிரகஸ்தனா இருக்கட்டும், நிஜமான இதுல வாழ்க்கையில வந்து பிரம்மச்சரியா இருந்து சன்னியாசியா இருந்தாலும் ஒருவன் தான் செய்யக்கூடிய செயல்களின் மேல் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா இருமைகளிலும் விருப்பட்ட அத்தகையோன். இருமை மீன்ஸ் இந்த பேலன்ஸ். அதாவது நன்மையும் தீமையும் கலந்த அனைத்துமே வந்து பேலன்ஸா நம்ம அக்கௌண்ட்ல உட்கார்ந்து இருக்கு இல்லையா. சோ புண்ணிய பலன்களும் பாவ பலன்களும். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இருமைகளிலிருந்து விடுபடுவார்கள். அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா அந்த பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். அதாவது பகவானுடைய திருநாட்டிற்கு சேர்கின்றான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஈஸியா வந்து தே வில் லிபரேட் தெம்செல்ஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலக வாழ்க்கையிலிருந்து பந்தங்களிலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள். சோ மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வரமாட்டார்கள். அததான் வந்து பகவான் சொல்லியிருக்கார். இந்த ஒரு இயல்பை நாம கல்டிவேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல வந்து கண்டிப்பா நமக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸே வராது. 80 to 90% of health problems we can resolve because of this nature. இது நம்ம வந்து this is one of the problem solutions in Bhagavad Gita. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஆக்சுவலி விருப்பு வெறுப்பே இருக்கக்கூடாது. நமக்கு எல்லாரையுமே சமநோக்கோட பார்க்கணும். விரோதியா இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் ரொம்ப வர்ஸ்டான பர்சனா இருந்தாலும் அவரையும் நம்ம வந்து ஒரு போலவே பார்க்க வேண்டும். ஏன்னா அவர்களுடைய ஹிருதயத்திலும் பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கறத வந்து சொல்றது. ஒரு தூய வைஷ்ணவனுடைய வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப இலகின மனசா இருப்பாங்க. அவங்க வந்து that type of people only we can call as a pure Vaishnava. So just because நாம அந்த ரிலீஜன்ல இருக்கிறதுனால மட்டும் நம்ம வைஷ்ணவர்கள் கிடையாது. So by heart they'll be having a very, அதாவது compassion, கருணை என்பது அவர்களிடம் நிறைய உண்டு. சோ இன்னொருத்தரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அந்த மனசெல்லாம் அவங்களுக்கு இந்த விருப்பு வெறுப்பெல்லாம் இருக்காது. that was the quality of a pure Vaishnava. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் டிவோட்டிஸ், அதுக்கப்புறம் தான் வைஷ்ணவத்துக்கே போகணும். we are entering in this devotees basic devotee level. எஸ், இது பாத்தீங்கன்னாக்கா ஹரிதாஸ் தாகூர் இவருடைய கதை பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதத்திலயும் இருக்கு. சோ பாத்தீங்கன்னா பாகவதம் ரெஃபரன்ஸ் கிடையாது, ஹரிதாஸ் தாகூர் என்பவர் பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி இஸ் ஏ முஸ்லிம் பர்சன். he was a Muslim person. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரிநாமங்கள் சைத்தன்ய மகாபிரபுடைய சிஷ்யனா இருப்பார்.
அவருக்கு இன்னொரு பெயர் வந்து நாமாச்சாரியா. அதாவது ஒரு நாளைக்கு 3 லட்சம் நாமங்கள் மகாமந்திர ஜபங்கள் அவர் செய்வார் ஆக்சுவலி. சோ ஒரு எப்பவுமே நமக்கு இது தெரியும்ல, பொலிட்டிக்ஸ் ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டா இருக்கக்கூடியவங்க வந்து தன்னை விட யாரும் மேன்மையா போகக்கூடாதுன்ற நினைப்பு எப்பவுமே உண்டு. சோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தலைவர் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பெயரை விட இந்த ஹரிதாஸ் தாகூருடைய பெயர் வந்து மேலோங்கி போங்கிறதேன்னு நினைச்சிட்டு அவருடைய இந்த செயலை வந்து தடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு விபச்சாரிய வந்து அனுப்புவார் ஆக்சுவலி. சோ அப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கும் தெரியும் யாருக்கு, ஹரிதாஸ் தாகூர் எதுக்காக வந்திருக்காங்க இவங்கன்ட்டு. இருந்தாலும் அவரை வந்து அவங்கள வெறுக்காம நான் இந்த 3 லட்சம் ஜபங்கள் முடித்து விட்டு வருகிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவார். ஆனா அவர் அதை முடிக்கிறதுக்குள்ள பொழுது மிஞ்சிரும். சோ அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் திரும்பி போயிடுவாங்க. இது மாதிரி வந்து 4 to 5 days போய் வரச்ச பார்க்கும் பொழுது இவருடைய பக்தியை பார்த்து அந்த விபச்சாரியே வந்து பாத்தீங்கன்னாக்கா she will become a devotee for him. சோ அவரும் வந்து அவங்களுக்கு ஒரு மகாமந்திரத்தை உபதேசம் பண்ணி சோ அவங்களையும் ஒரு பக்தை ஆக்கி விடுகிறார். சோ பாத்தீங்கன்னாக்கா பக்தி வந்து ஒரு கெட்டவங்களையும் பாத்தீங்கன்னாக்கா நல்வழிப்படுத்தக்கூடிய மார்க்கம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ எப்படி கிருஷ்ண பக்தி பாதையில வந்து திருப்பினார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 10 வாசிங்க பிரபு. பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யஹ லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. பத்மபத்ர இவாம்பஷா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் இந்த அதாவது விருப்பு வெறுப்பு அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தை, அதாவது அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து எடுத்துக்காம விருப்பமும் இல்ல வெறுப்பும் இல்ல ஒரு சமநோக்கோடு இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய கடமைகளை வந்து பற்றின்றி செய்து, அதாவது பலன்கள் மேல் பற்றின்றி பலன்கள் அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணித்து செய்பவன் பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து பாவ விளைவுகள் வந்து தீண்டப்படுவதே இல்லை. எவ்வாறு தாமரை இலை மேல் ஒரு நீர்த்துளி பாத்தீங்கன்னாக்கா ஒட்டாமல் இருக்கிறதோ அவர்கள் வந்து இந்த பாவ விளைவுகளால் எப்பொழுதுமே பந்தப்படுவதே இல்லை அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், நம்ம பிரபுபாதா பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அட் த ஏஜ் ஆஃப் வந்து 70s போனார். அவர் வந்து 1965 வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம போஸ்டன் ஒரு சரக்கு கப்பல்ல தான் வந்து போனார். 40 ரூபாயோட தான் போனார் அவர் ஆக்சுவலி. ஆனா அவர் 12 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதுமே 108 இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா டெம்பிள்ஸ், இஸ்கான் டெம்பிள்ஸ் கட்டிட்டு 80 புஸ்தகங்களை எழுதி சோ இத்தனையும் பண்ணிட்டு போனார். சோ அவர் வந்து இது செய்வாருன்னு அவருக்கு எந்த இதுவுமே கிடையாது. அவருடைய குரு சொன்ன ஒரே வார்த்தை தான் எடுத்துட்டு போனார். சோ குருனுடைய வாக்குக்கு மேல வேற எதுவும் மந்திரமே கிடையாது. சோ குரு என்ன சொல்றாங்களோ அதை பிளைண்டா நம்ம கேட்டுண்டு போகணும். அது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ குரு இல்லாதவர்களுக்கு வந்து நாம வந்து கிருஷ்ணரையே நம்ம வந்து யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவரையே குருவாக ஏற்றுக்கொண்டு நாம வந்து நமக்கு குரு கிடைக்கிற வரைக்குமே நம்ம வந்து இந்த பாதையை நம்ம எடுத்துட்டு செல்லணும். சோ நமக்கு குரு எப்ப கிடைக்கணும் எப்படி கிடைக்கணும்ன்றத பகவானே நிர்ணயிப்பார், நமக்கு அது கொடுப்பார். நம்ம பக்தி பிரபாவத்துல நம்ம முன்னேறி செல்லும் பொழுது நமக்கு அனுகிரகம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். சோ ஒரு டிவோட்டி அசோசியேஷன்ல நம்ம என்னைக்குமே இருக்கணும். அப்பதான் இந்த பக்தி இதுல வந்து நாம மேலும் மேலும் முன்னேற முடியும். எஸ், 18th ஸ்லோகம் வாசிங்க பிரபு. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகே ச பண்டிதா சமதர்சினஹ. எஸ், யாரை, அதாவது அடக்கமுள்ள பண்டிதர்களுடைய குவாலிஃபிகேஷன் இப்ப நாம பார்க்க போறது. சோ ஒருவர் வந்து ரொம்ப பணிவான ஒரு, அதாவது வைஸ்லி பர்சன், அதாவது ஞானமுள்ள ஒரு மனிதனாக நாம் எப்படி அறிவது என்றால் இங்க பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய உண்மையான ஞானத்தின் வாயிலாக பாத்தீங்கன்னாக்கா கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பிராமணர் யாருன்றதை நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பசு, யானை, நாயை தின்பவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க சண்டாளர்கள் சூத்ரர்களுக்குன்னா கீழே. ஃபார் எக்ஸாம்பிள் இன் பாகவதம்லயும் இருக்கு, ஜகாய் மதாய் கதை இருக்கு. ஆக்சுவலி அவர்களுடைய பிறவி வந்து அப்படி இருந்தது, அவர்களுடைய கர்ம பலன்கள் அப்படி இருந்தது. சோ அதாவது அந்த அளவுக்கு பாவ கர்மங்கள் இருந்ததால அவர்கள் கெட்டவர்களாக வந்து வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனா நம்ம சைத்தன்ய மகாபிரபுவும் நித்யானந்த பிரபுவனுடைய கருணையினால அவர்கள் வந்து பிற்காலத்துல வந்து ஒரு எலிவேட்டட் டிவோட்டிஸா மாறினாங்க.
சோ அப்படிப்பட்டவர்கள் எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே அனைவரையுமே ஒரே சமநோக்கில் பார்க்க வேண்டும். அந்த தன்மை நமக்கு வரணும். அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து அடக்கமுள்ள பண்டிதர்களாக கருதப்படுவார்கள். they will not discriminate. யாரையுமே வந்து பிறப்பாலேயோ இல்ல செயலாலேயோ நம்ம வந்து அவர்களுடைய செயல்களாலேயோ நம்ம வந்து டிஸ்கிரிமினேஷன் என்னைக்குமே பண்ணக்கூடாது. கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களையும் ஒரே நோக்கோடு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டும். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. ஸோ அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். ஸோ இதுதான் வந்து த குவாலிட்டி ஆஃப் எ பண்டிதர், கற்றறிந்த அதாவது அடக்கமுள்ள பண்டிதர். ஸோ ஹம்பிள் அண்ட் செயின்ட்லி பீப்புள் வந்து எப்படி இருப்பாங்கன்றத வந்து இந்த ஸ்லோகத்தின் வாழையா வந்து சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. எஸ். ஏஹி சம்பர்சஜா போகாஹ துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்தः கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. எஸ். பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயின்ட்லி பர்சனா இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா சக்தி வாய்ந்த ஒரு புலனுடைய செய்கையால பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அழிவை நோக்கி அல்லது கீழே இறங்கிடுறாங்க. அவங்களுடைய லெவலை விட்டு கீழே இறங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருது ஆக்சுவலி. விஸ்வாமித்ரா பீயிங் எ வெரி saintly person, so he lost because of the புலனுடைய இதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேனகையை அழகில மயங்கி அவர் வந்து அவருடைய அந்த துறவரம் என்ற இதுல இருந்தே வெளியே வர வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. சோ ஒருவர் கண்ணாலே பார்க்கக்கூடிய ஒரு காட்சியினாலேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையும் இந்த புலன்களை அனைத்தையும் அடக்கக்கூடிய சக்தி படைத்த இந்த மனம் கொண்டு இருந்தாலும் ஒரே ஒரு புலனால வந்து நம்ம வந்து கீழே தள்ளப்படுகின்றோம். சோ அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணால் பார்ப்பது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம எலிஃபென்ட் பாத்தீங்கன்னாக்கா எதையோ அந்த பக்கம் ஏதோ பார்க்க போய் தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த வேடனுடைய குழியில போய் மாட்டின்றது. சோ கண்களால் தான் கண்ட காட்சியினால் என்ன ஆகுதுன்னாக்கா அந்த பக்கம் ஒரு இன்னொரு எலிஃபென்ட்டோ இல்ல ஏதோ ஒண்ணு பார்க்கதான் அது போய் இந்த குழியில மாட்டிக்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா ஹியரிங், சப்தத்தினால மான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சப்தத்தினால கேட்டுட்டு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புலி சிங்கம் கிட்ட வந்து மாட்டிண்டு இரையாகிறது. அதே மாதிரி ஸ்மெல், இந்த இது பாத்தீங்கன்னாக்கா ஹனி பீ இருக்கு இல்லைங்களா, அது போயிட்டு இந்த ஃப்ளவர்ல இருக்கக்கூடிய அந்த ஹனியை சேகரிச்சு கடைசியில் இறுதியில ஹனிபி வந்து இறக்கத்தான் செய்கிறது இல்லைங்களா. அவ்வளோ தேனை அது வந்து கலெக்ட் பண்ணி வச்சாலும் கடைசியில வந்து அந்த தேனை வந்து பருகக்கூடிய தன்மையும் அதுக்கு சில சமயத்துல கிடைக்காது. ஸோ அதாவது இறப்பு என்பது மிகவும் கிட்ட இருக்கக்கூடியது. அது செய்யக்கூடிய செயல் வந்து தனக்காக செய்யறதுன்னு நினைக்கிறது, ஆனா டேஸ்ட், ஆனா இறுதியில வந்து தன்னையே அழித்து கொள்ள வேண்டிய சுச்சுவேஷன். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா விட்டில் பூச்சி, அந்த வெளிச்சம் அதை பார்த்து வந்து அதாவது அந்த வெளிச்சத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்த டச் பண்ணும்போது அந்த சூட்டுனாலே பாத்தீங்கன்னாக்கா இந்த பல்பு மேல வந்து அந்த வெளிச்சத்துல வரும்பொழுது கண்டிப்பாக அந்த பூச்சியும் இறந்து விடுகிறது. ஸோ ஏதோ ஒரு இதனால ஈர்ப்புனால இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் ரிலேட்டட் எந்த ஒரு இந்த கர்மேந்திரியங்கள் இதெல்லாம் வந்து நம்ம நீட்டா படிப்போம், நம்ம பின்னாடி வரும் 13th சாப்டர்ல. ஸோ பிகாஸ் ஆஃப் ஆல் திஸ் கர்மேந்திரியங்களுடைய செயல்கள்னால்தான் நம்ம வந்து இந்த தவறான ஒரு இதுக்கு வந்து இழுத்து செல்லப்படுகின்றோம். ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஜட புலன்கள், அதாவது இந்த பஞ்ச கோஷங்கள்னு சொல்றவர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானேந்திரியங்கள் எனக்கூடிய அக்வயரிங் சென்சஸ் ஆர் நாலேஜ் சென்சஸ், கண்கள், காது, அதுக்கப்புறம் மூக்கு, வாய், தொடுப்புலன், இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானேந்திரியங்களாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த 5 புலன்கள் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் பாத்தீங்கன்னாக்கா அதனால நமக்கு வந்து நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதே கிடையாது ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்து இந்த கர்மேந்திரியங்கள் செய்யறதும் ஞானேந்திரியங்கள் செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்வதே கிடையாது. தன்னை மீன்ஸ் தன் மனதை ஈடுபடுத்தி கொள்வதில்லை அப்படிங்கிறது அர்த்தம். இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதே இல்லை. ஒண்ணு மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்னன்னா, இந்த பௌதீக உலகத்துல நாம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதற்கு முதலும் முடிவும் உண்டு. சோ கண்டிப்பா வந்து ஒண்ணு தொடங்கணும்னா அதுக்கு முடிவும் உண்டு. ஆனா ஆன்மீக இதுல பாத்தீங்கன்னாக்கா தொடக்கம் உண்டு, முடிவு என்பது பகவான் கிட்ட போய் நாம் சேர்ற வரைக்கும் முடிவு கிடையாது.
ஸோ அது எந்த இடத்துல நம்ம விட்டுட்டு போறோமோ அந்த இடத்துல இருந்து நெக்ஸ்ட் ஜென்மத்துல நம்ம தொடருவோம். ஆனா பௌதிக வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பிறகு, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு 10 வீடு நான் ஓனரா இருந்தாலும் நாளைக்கே நான் இறந்து போனாலும் அந்த 10 வீடுகளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமே இருக்காது. ஒன்ஸ் இந்த ஆத்மா வந்து இந்த உடலை விட்டு சென்ற பிறகு மீண்டும் நான் இந்த உலகத்துல பிறவி எடுத்து வேற ஒரு வீட்டுல பிறந்தாலும் அந்த எக்ஸிஸ்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் மேல எனக்கு எந்த தொடர்புமே இருக்காது. ஆனா அதே வந்து நான் இந்த இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி பாதையில வந்து முன்னேறி என்னால முடிஞ்ச சேவைகள் வந்து பகவான் என்கிட்ட என் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு கருவியாய் ஆகி நான் வந்து செய்யக்கூடிய எந்த ஒரு ஆன்மீக செயலையும் அவர் ஏத்துண்டாருனாக்கா நான் எந்த இடத்துல விட்டிருக்கணும் எனக்கு மோட்சம் என்று இல்லை என்றால் மீண்டும் வந்து பிறக்கும் பொழுது ஒரு நன்மையான ஃபேமிலி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஞானிகள் கலர்ந்த ஒரு குடும்பமோ இல்லை பெரிய செல்வந்தர் வீட்டுல பிறந்து மீண்டும் வந்து ஒரு பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துக்கு தேவையான அதாவது நன்மைகள் பல வயிற்றை செய்து மோட்சம் அடையறதுக்கான மார்க்கத்தையும் கொடுப்பார். சோ நாம வந்து ஆன்மீகத்துல ஒரே ஒரு சின்ன முன்னேற்றம் செய்தாலும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய காலங்கள்ல வந்து பெரிய அழிவிலிருந்து நம்ம என்னைக்குமே வந்து காப்பாற்றப்படுகின்றோம். ஆனா அதே பௌதிக பந்தத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு முன்னேற்றத்துக்கும் நமக்கு அது உதவுவதே கிடையாது. சோ இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் அது நம்மளோட. இன்னைக்கு என்கிட்ட ஒரு கார் இருக்குன்னா அந்த கார் நான் உயிரோடு இருக்கிறவரையிலும் ஐ எம் த ஓனர். நான் இந்த உயிரை விட்டு போன பிறகு அந்த ஓனர்ஷிப்பும் சேஞ்ச் ஆயிடும். வித்தின் 1 வீக் to 10 டேஸ்லயே வந்து எல்லாமே வந்து டெத் சர்டிபிகேட் கொடுத்து மாத்திடுவோம் நம்ம. ஸோ இதுதான் வந்து உலக இயல்பு, இந்த உலகத்து இயல்பு. ஆக்சுவலி there is no continuation. ஸோ எந்த இடத்துல நம்ம என்ன தொடங்கணுமோ அதை இந்த இடத்துலயே தான் நம்ம முடிச்சுட்டு போவோம். தட் இஸ் த மெட்டீரியல் வேர்ல்டுன்னு சொல்றது. பொருள் உலகம், ஜட உலகம், பௌதிக உலகம் எல்லாமே ஒண்ணுதான். சோ இவற்றினால் நமக்கு எந்த மகிழ்ச்சியும், அறிவுடையவர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பர்மனன்ட் ஹாப்பினஸ் கிடையாது. இதெல்லாமே வந்து பர்மனன்ட் ஹாப்பினஸ் கிடையாது. எந்த செயலுமே வந்து நம்ம இந்த உலக வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் வேர்ல்ட் ரிலேட்டடா செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தினாலையும் நமக்கு வந்து நித்தியமான மகிழ்ச்சி என்பது கண்டிப்பாக கிடையாது. ஆனா அதே வந்து நம்ம ஆன்மீக இதுல பாதையில செய்யும் பொழுது எப்பொழுதுமே நமக்கு வந்து நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டு. இதை நாம தெரிஞ்சுக்கணும். எஸ் 23 வாசிங்க. அப்புறம் शक्नोति हैव यः सोढुं प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं सयुक्तः स सुखी नरः. ஸோ இப்ப நமக்கு இந்த பௌதிக உலகத்தினுடைய செயல்கள் எப்படி, அதனுடைய பலன்கள் எப்படி, எவ்வாறு தொடங்குகிறது, அதாவது தொடங்குறது முடியறது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிடணும். எவ்வாறு தொடங்குகிறது என்பது நம்ம பின்னாடி படிப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகமே ஒரு தற்காலிகமான உலகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிளாரிட்டி கிடைச்சாச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம இந்த தற்போதைய உடலை நீக்கும் முன்பு இந்த நாலெட்ஜ் நாம பெற்ற பிறகு இந்த உடல்ல இருக்கும் பொழுதே இந்த ஜட புலன்களின் உந்துதல்களை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நமக்கு வந்து ஆசைகள், இந்த ஏக்கங்கள் இதெல்லாம் வரும் இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பொறுத்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அது மிகவும் முக்கியம். டாலரன்ஸ், அதாவது நீங்க பகவத்கீதையில 2.14 ஸ்லோகம் போயிட்டு படிச்சீங்கன்னாக்கா அதுல வந்து கிளியரா பகவான் சொல்லியிருக்கார் அர்ஜுனருக்கு, இதை எல்லாத்தையுமே பொறுத்து கொள்ள கற்றுக்கொள்வாயாக அர்ஜுனா அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். திதிக்ஷா அப்படிங்கிறது வந்து டாலரன்ஸ் அப்படிங்கிறது பேர். ஆக்சுவலி அதுக்கு மீனிங் வந்து ஸோ நம்ம வந்து டாலரன்ஸை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கத்துக்கணும். ஸோ டாலரன்ஸ் இல்லைன்னா லைஃப்ல வந்து நம்ம வந்து நம்மளுடைய ரியாக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து வெளியே காட்டுவோம், ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டோம். நம்ம வந்து எந்த ஒரு தவறுக்குமே விளக்கம் நமக்கு கொடுக்கறதற்கு அவகாசம் உண்டு, ஆனா அதை வந்து ரியாக்ஷனா காட்டக்கூடாது. அவர்கள் நம்ம மேல் கத்துனா நாமளும் அவங்க திருப்பி அவங்க மேல கத்துனா அதுல வந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. we will not get any solution. ப்ராப்ளம்ஸ்ல தான் போய் நம்ம வந்து மாட்டிப்போம். அதே ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து ரெஸ்பாண்ட் பண்ற விதம் சரியாக இல்லை என்றாலும் நாம சரியான வழியில எடுத்துட்டு போகும்போது அவங்களே வந்து தன்மையாக நம்மிடம் வந்துருவாங்க. ஸோ இந்த வழியில தான் நம்ம போனாதான் லைஃப்ல வந்து பாவங்களும் நமக்கு வந்து அண்டாது. அடுத்தவர்களை நிந்திப்பது என்பது நமக்கு தேவையற்ற செயல், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா இந்த புலன்கள் வந்து நம்மள அந்த அளவுக்கு தூண்டிடும். சோ காமத்தினாலும், அதாவது மோகம், அதாவது பாத்தீங்கன்னா பேராசை. காமம் என்பது இங்க வந்து இட் இஸ் ரெப்ரசன்டட் ஆஸ் த பேராசை ஆக்சுவலி. சோ அதை அடைய முடியவில்லை என்றால், நாம் என்ன எய்ம் பண்ணியிருக்கோமோ அதை அடைய முடியலன்னா அது கோபமாக மாறும் ஆக்சுவலி. கட்டுப்படுத்துவதும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாகின்றான், இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அப்படிப்பட்ட மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்திலே வந்து
மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ ஒருவன் பக்தி தொண்டுல மூழ்கும் பொழுதுதான் இந்த நிலை எல்லாத்தையுமே வந்து அவனால அடைய முடியும். இந்த சுச்சுவேஷனை கொண்டு வரணும்னா பக்தியில இருந்தா மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 29 வாசிங்க பிரபு. भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति. போக்தாராம் யக்ஞ தபசாம், அதாவது போக்தாராம் நாம் எல்லாருமே, அதாவது நாம் எல்லாம் பூதாஸ் ஆக்சுவலிங்க, அதாவது பூதம் என்றால் ஆத்மாவை பூதாத்மாக்கள் நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாக்கள். சோ நாம செய்யக்கூடிய யஜ்ஞங்கள், சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா தபஸ், அதாவது நம்ம செய்யக்கூடிய ஜபங்கள், சர்வலோக மகேஸ்வரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்வலோகங்களுக்கு மகேஸ்வரனாக இருக்கக்கூடிய பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணித்தல் ஆக்சுவலி. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், சோ நம்ம செய்யக்கூடிய அனைத்து சாக்ரிஃபைசஸ் சோ பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையுமே என்ஜாய் பண்றது யாருன்னா பரமபுருஷ பகவான் தான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இட் ஹாஸ் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், கைகள், கால்கள், கண்கள் எல்லாமே இருக்கு. ஆனா நமக்கு வயிறுன்னு ஒண்ணு இருக்கு. சோ அதாவது உணவு சுவாசம் என்பது மிகவும் அத்தியாவசியமானது. பசி எடுக்கும் போது சாப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த உணவை வந்து ருசிச்சு நம்ம சாப்பிடுறோம். வயிறு அதை வந்து தன்மையா எடுத்துக்குது, ரொம்ப குளிர்ச்சியா எடுத்துக்குது. ஆனா அதுக்கு உதவுவது யார்? இந்த கை. சோ இந்த கை வந்து எதுவுமே என்ஜாய் பண்றது கிடையாது. உணவை ருசிச்சு இந்த வயிறு வந்து ஏத்துக்கிறது இல்லைங்களா, அதுதான் என்ஜாய் பண்ணுது. சோ நாம் எல்லாரும் கைகள் மாதிரிதான். சோ பகவான் தான் வந்து ரசிச்சு அது வந்து என்ஜாய் பண்றது வந்து அந்த வயிறுடைய சொரூபமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அனாலஜி இது ஆக்சுவலி, எக்ஸாம்பிளா நான் சொல்றேன் நான். சோ அதே மாதிரிதான் நாம எதையுமே என்ஜாய் பண்றது கிடையாது இந்த உலகத்துல. இந்த உலகத்துல அனைத்து உலகத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா என்ஜாய்மெண்ட் என்பது பகவான் ஒருத்தருக்கு தான். we are all part and parcel of him. நம்ம எல்லாருமே அணு ஆத்மாக்கள் தான், அவர் வந்து விபு ஆத்மா. அதாவது குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னாக்கா வித் ரெஸ்பெக்ட் டு த குவாலிட்டி, ஆத்மாவனுடைய குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னாக்கா போத் ஆர் எட்டர்னல், அதாவது நித்தியமானவர்கள். ஜீவாத்மாவும் நித்தியமானவன், பரமாத்மாவும் நித்தியமானவன். ஆனா வந்து நம்மளுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அணுவாத்மா ரொம்ப சிறியதான அளவு. அவர் வந்து இந்த பிரபஞ்சங்கள் எல்லாத்திலுமே அவர் மேலதான் இருக்கிறது. சோ அந்த அளவுக்கு பெரியதான உருவம் அவரது. சோ அவருடைய இது குவான்டிட்டி வைஸ் இஸ் பிக் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இறுதியில் அனுபவிப்பம் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்தவன். ஹி இஸ் த கண்ட்ரோலர், ஹி இஸ் த கிரியேட்டர். அவர் தான் படைக்கிறார், அவர் தான் எல்லாரையுமே கட்டுப்படுத்துகிறார், அவர் தான் எல்லாரையுமே வந்து ரட்சிக்கின்றார். இறுதியில அவர் தான் எல்லாரையுமே வந்து எடுத்துக்கிறார் எல்லாரும். அதாவது அனிலேஷன், இந்த உலகம், அதாவது பிரம்மாவுடைய இரவு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா உலகம் அனைத்துமே வந்து அழிக்கப்படுகிறது இல்லையா, அப்போ எல்லா அண்டங்களையும் அவர் தான் ஏற்றுக்கிறார். மீண்டும் வந்து படைப்பு வரும்போது மீண்டும் அதை வெளியே கொடுக்கிறார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா உயிர் வாழிகளின் உற்ற நண்பன் என்று அறிந்தும் அவர் நிறைய இடத்துல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் தான். ஸோ ஃபைவ் ways we can have a relationship with God. இந்த பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து உருவ வழிபாடுல தான் நம்ம வந்து பார்க்கின்றோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவர் பர்சனல் ஃபார்ம்ல தான் நம்ம பார்க்கிறோம். அதை கூட ஒரு இடத்துல சொல்லுவார். ஸோ ஹி ஆல்வேஸ் டிசன்ஸ் இன் த பர்சனல் ஃபார்ம் அப்படிங்கிறதையும் சொல்வார். அதை தான் அவர் வந்து மேஜரா சொல்வார். இம்பர்சனலா வந்து நாம நினைச்சுட்டு பண்ணும் பொழுதும் அந்த ரூபத்துக்கும் அவர் வந்து அனுகிரகிக்கிறார். ஆனா வந்து பர்சனல் ஃபார்ம்ல வந்து நம்ம வந்து பக்தி செலுத்துறதை தான் அவர் மேன்மையாக கருதுகிறார். அதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். சோ பகவானை பற்றி இந்த உண்மையை அறிந்து அவர் எப்பொழுதுமே நண்பனாக இருக்கிறார் நமக்கு. சோ என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வில் இருக்கக்கூடிய ஒருவன் இந்த ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். இங்க இருக்கும் பொழுதே இந்த அமைதி வந்துடும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மாயையா இருக்கும்போது நம்ம எதுக்கு அந்த அளவுக்கு மைண்ட்ல போட்டு நம்மள குழப்பிக்கணும்? இருக்கிற வரைக்கும் நம்மளால என்ன பண்ணணுமோ நம்மளுடைய கடமைகளை செய்துட்டு எல்லாத்தையும் பகவானுக்கு செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிற அந்த மனசு வரணும். தட் இஸ் த திங் விச் மேக்ஸ் யூ டு மோர் ஸ்ட்ராங்கர். அததான் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். அப்பதான் நீங்க இந்த லோகத்துல வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்காக வந்த கஷ்டங்கள்னு நீ நினைக்க மாட்டீங்க. இது எல்லாமே லைஃப்ல வரக்கூடிய ஒன்று. இதெல்லாம் நம்மளுடைய பிறவி கர்மங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து அனுபவிச்சு முடிச்சுட்டு தான் போகணும்.
ஸோ எந்தையுமே வந்து நம்ம வந்து பேலன்ஸ் வச்சுக்க முடியாது. ஒன்ஸ் 2 பேலன்ஸ், புண்ணியமும் 0 பாவமும் 0 ஆனாதான் நம்ம வந்து மோட்ச நிலைக்கு போக முடியும். ஸோ 2த்துல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட நம்ம வந்து மோட்சத்துக்கு போறது என்பது கடினம். ஸோ அதனால்தான் புண்ணியங்கள் அனைத்துமே நம்ம வந்து புண்ணிய காரியங்கள் செய்யறது அனைத்துமே பகவானுக்கு அர்ப்பணிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து நமக்கு வந்து கிளியரன்ஸ் ஆயிடுது. பாவங்களை செய்யாமல் இருந்தால் நமக்கு அந்த 2 இருமைகள்ல இருந்து நம்ம வந்து நம்மள ரட்சிக்கணும். ஓகே, இது சம்மரி. சந்நியாசம் அல்லது கர்மயோகம், கர்மயோகத்தை தான் சொல்லியிருக்காரு. கர்ம சந்நியாசத்தை பத்தி பகவான் ஒத்துக்கல. 2மே மோட்சத்துக்கு வழிதான். ஆனா வந்து கர்ம சந்நியாசத்தை விட கர்மயோகம் தான் ஒசந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்மயோகம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பக்தி கலந்து உங்களுடைய செயல்களை புரிந்து பகவானுக்கு அர்ப்பணித்தீங்கன்னா பலன்களை, தட் இஸ் கால்ட் அஸ் நிஷ்காம கர்மயோகம். ஸோ அப்படிப்பட்டவர்கள் தனக்கு எல்லாமே வேணும்னு எதையும் வச்சுக்க மாட்டாங்க. தனக்கு என்ன தேவையோ அது மட்டும் வச்சுட்டு ரிமைனிங் அனைத்துமே வந்து பகவானுடைய காரியத்துக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகிகள். தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அந்த செய்வாங்க. ஆனா ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கெல்லாம் சேர்த்து வைக்கணும்ன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. தட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் சகாம கர்மயோகம் அண்ட் நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகம் தே வில் ஹாவ் சம் இன்ட்ரெஸ்ட் டு சேவ். ஆனா பக்தி உண்டு, தான தர்மங்களும் செய்வார்கள், சில பகுதி, முழுமையாக அனைத்தும் கொடுத்துட மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதும் விடுதலை. இதுதான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய 29 ஸ்லோகம். ஸோ எல்லா யாகங்களையும் தவங்களையும் பாத்தீங்கன்னாக்கா யாகங்களினுடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அனைத்தையுமே நம்ம யாகங்கள் அனைத்துமே பகவானுடைய இதுக்குதான் கூட. யக்னேஸ்வரனாக இருப்பதும் அவர்தான்றதை நம்ம படிச்சிருக்கோம். தவங்கள் நாம செய்யக்கூடிய அந்த ஜபங்கள், இந்த காலத்துல ஜபம் தான் செய்யறோம், அதையும் பகவானுக்கு நாம அர்ப்பணிக்கிறோம். அனைத்தையுமே அது எல்லாத்தையுமே அனுபவிப்பவன் யாருன்னாக்கா பகவான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்தவன் என்றும் எல்லா உயிர்வாழிகள் இப்படியெல்லாம் நம்ம அதாவது இந்த நாலேஜ் நமக்கு புரியணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லணும். போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சுசுக்ருதம் சர்வபூதானாம், அதாவது நாம, அதாவது பூதானாம் என்றால் மனிதர்களை குறிக்கிறது. ஞாத்வா மாம் சாந்தி ருச்சிதி, அப்படிப்பட்டவர்களுக்கு அமைதி, இந்த பௌதிக உலகத்திலிருந்து விடுபட்டு ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறார்கள் அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த இதுல சொல்லியிருக்கார். இதோட நான் ஐ வில் ஸ்டாப் த ஐ திங்க் ஒரு நிமிஷம். ஜபம் பத்தின ஒரு பிபிடி நான் காட்டிடுறேன். ஜஸ்ட் ஒரு 5 minutes வெயிட் பண்ணுங்க. ஜஸ்ட் ஷார்ட்டா முடிச்சுக்கலாம். then we'll start with the question answers. இது மிகவும் சிறிய சாப்டர் தான் இது. இதுலயே வருதா அதுல வருதா தெரியல. எல்லாரும் ஜபம் பண்றீங்களா? ஸ்டார்ட் பண்ணீங்களா? கிருஷ்ணா பிரபு கொஞ்சம் அன்மியூட் பண்றீங்களா? அந்த இது போட சொல்லியிருந்தாங்க ராதிகாமா, ஜபம் எப்படி செய்வது என்று. அந்த வீடியோ போட்டிருக்காங்கல்ல? போடல மேடம். போடலீங்களா? ஐ திங்க் வி ஹாவ் டு புட், இல்லனா தெரியாது இல்லையா? லெட் மீ see என்கிட்ட. ஜபம் பண்றோம் மாதாஜி. குட், நாங்க எல்லாம் பண்றோம் மாதாஜி. thank you. ஐ திங்க் நாளைக்கு தான் அது. சரி, நாளைக்கு நான் டெமோவே கொடுக்குறேன். I will give a demo for that so that உங்களுக்கு வந்து எப்படி பண்றது அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. மாதாஜி நீங்க சொன்னப்போ நான் அன்மியூட் பண்ணவே முடியல மாதாஜி. அப்படிங்களா? பேசவே முடியும், அதனால தான் நான் வாசிக்க முடியாம போயிடுது. நோ ப்ராப்ளம் மாதாஜி, நாளைக்கு வேணா கூட நீங்க வாசிங்க, நோ இஷ்யூஸ். டெய்லி 2 rounds பண்றேன் மாதாஜி நான். வெரி குட் ஆக்சுவலி. சோ என்கிட்ட இப்ப இங்க ஜபமாலை இல்ல, வீட்ல இருக்கு. சோ ஐ மீன் ஆபீஸ். சோ பாத்தீங்கன்னாக்கா அதுல நீங்க அந்த யார், ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு, சீதாராமன் பிரபு உங்ககிட்ட ஜபமாலை இருக்கா உங்க கையில இப்போ? ஏன்னா நான் இப்ப மேல போக முடியாது. நீங்க காமிங்க பிராத்தாஜி, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் ஓகே சரி சரி. அவர் வச்சிருக்காரா சீதாராமன் பிரபு? நீங்க நானும் வச்சிருக்கேன்.
ஓகே, சரி காமிங்க, நீங்க காமிங்க. எல்லாரும் பாத்துக்கோங்க எப்படி ஜபம் செய்வதென்று. பிரபு பாருங்க வச்சிருக்காரு. அந்த சென்டர் பீட் அந்த மேல பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கிருஷ்ணா பீட், சாக்ஷி பீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல நீங்க வந்து புக்கோட வாங்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஜப மாலை அதோட சேர்ந்து வரும். ஸோ அந்த கிருஷ்ணா பீடு மேல நீங்க வந்து ஜபம் பண்ணக்கூடாது. நீங்க செய்யற ஜபத்துக்கு பகவானே சாட்சி, அவ்வளவுதான். ஸோ அதுதான் அந்த கிருஷ்ணா பீடு வச்சிருக்கிறது. அதை தவிர்த்து தான் 108 மணிகள் இருக்கிறது அதுல. ஸோ நீங்க எந்த பக்கத்துல இருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா வந்து அந்த கிருஷ்ணா பீடு ஆன பிறகு இந்த 3 விரல்கள் வந்து இப்படி வச்சுட்டு இந்த ஃபிங்கர் ஃபோர் ஃபிங்கர், அதாவது ஆள்காட்டி விரலை வந்து நம்ம தூர வைக்கணும். திஸ் இஸ் த ஈகோ, அதாவது அடுத்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதுதான் இந்த விரலினுடைய இது. அண்ட் இன் பஞ்சபூதங்கள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஆகாயத்தை குறிக்கும், இது காற்றை குறிக்கும், இது அக்னியை குறிக்கும், இது நீரை குறிக்கும், இது வந்து எர்த். ஸோ காற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இது வந்து நிரந்தரமானது கிடையாது இல்லைங்களா, எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கக்கூடியது. ஒரு நிலத்துல நம்மளால தேக்க முடியாது காற்று. அதே மாதிரிதான், அதனாலதான் இன்னொன்னு இது ஈகோவை குறிக்கிறது. ஆக்சுவலி ஒரு மனிதனுக்கு வந்து அகங்காரத்தை அந்த இது அடுத்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது, இதோட சேர்த்து வச்சு நம்ம ஜபம் பண்ணனா நமக்கு வந்து இந்த ஈகோ வந்து இன்னும் பெருக்கிட்டே போகும். அதனாலதான் நீங்க அந்த ஈகோவை விட்டுறணுன்றதுக்காக தான் இந்த ஃபிங்கரை வந்து தூரமா வச்சுட்டு அந்த ஜபமாலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பக்கமே உருட்டிக்கலாம். இல்லைன்னா அடுத்தவர்களுக்காக செய்யும் பொழுது இந்த டுவர்ட்ஸ் அவுட் சைடு வந்து உருட்டுறது. 1 மணி மேல வந்து நீங்க இந்த தம்பும் அந்த இதுவும் வந்து இந்த மிடில் ஃபிங்கரும் கை வச்சுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மகா மந்திரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இன்வொகேஷன் மந்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது குருமார்களுக்கு வணக்கம் செய்வது. எதுக்குன்னா நாம ஏதாவது மகா மந்திரத்துல தவறு செய்து விட்டால் சோ நமக்கு குருமார்கள் வந்து ரட்சணை கொடுப்பார்கள் எப்பொழுதுமே. சோ ஏன்னா நம்ம எல்லாருமே இப்பதான் ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கோம். அதனால வந்து தவறு என்பது நம்ம கண்டிப்பாக செய்வோம். சோ அப்படி இருக்கும் பொழுது வீடியோ வரல மேம். ஓ சாரி, ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும், சாரி. சோ இந்த ஆள்காட்டி விரல், இந்த 3 விரல், இந்த ஆள்காட்டி விரலை விட்டுட்டு தான் வந்து நீங்க வந்து பண்ணணும். என்ன பண்ணணும்னாக்கா ஸ்பாட்லைட். நீங்க வீடியோ போடுறீங்களா மாதாஜி? இல்ல வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன் நானு. நீங்க அப்படியே காட்டுங்க பிரபு, நீங்க அப்படியே காட்டுங்க. அது 5.29 இதுல இருக்கு, அப்படியே அவ்வளவுதான். நீங்க ஓகே, நான் எப்படி இது ஷேர் பண்றது ஸ்கிரீன்? என்னையே நான் ஷேர் பண்ணிக்க முடியல. இல்ல நம்ம பாத்துட்டு இருந்தோமே சீதாராம் பிரபுவை கிளியரா சீதாராம் பிரபுஜி ப்ராப்பரா இது பண்ணிட்டு இருக்காரு மாதாஜி. ஆமா, ஆமா யாரோ வீடியோ தெரியல. இப்ப நான் தெரியறேனா? வீடியோ எல்லாம் கிளியரா தெரியுது மாதாஜி. நீங்க யாரோ ஒருத்தர் தெரியலன்னு சொன்னாங்க, அதனால தான் எனக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல. நீங்க வீடியோ போட்டதா நினைச்சிட்டு இருக்காங்க போட்டுருக்காங்க. ஓகே, சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு மணியா மாலை தெரியலங்கறாங்க அவங்க. மாலை தெரியல, நீங்க உங்களுடைய கை விரல்களுடைய எக்ஸ்பிளேஷன் தெரியுது. மாலை பிரபு நான் ஹேட் ஸ்பாட்லைட் பாத்துக்கோங்க. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. மாலை மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. மாலை தெரியுது. இப்போ இந்த ஃபிங்கரை விட்டுட்டு அந்த 1 மணி மேல வந்து நம்ம வந்து கை விரல் அந்த இந்த 3 விரலும் சேர்த்து வச்சுட்டு சோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் மணி மேல சொல்லும் பொழுது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த பிருந்தா, அந்த 5 குருமார்களுக்கும் நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே மணி மேலே இருந்துட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு முழுமையா சொன்ன பிறகுதான் அடுத்த மணிக்கு நம்ம மூவ் ஆகணும். ஒரு வாட்டி வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு பாதியில வந்து இன்னொரு இதுக்கு மூவ் ஆகக்கூடாது. ஸோ நாளைக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு நான் கொடுப்பேன். நான் ஐ ஹாவ் எ பிபிடி. ஸோ நிறைய கிரேட் பீப்புள் அண்ட் ஆல் ஹவு தே ஃபாலோட் அண்ட் அதை பத்தியான இதெல்லாம் நான் நாளைக்கு கொடுக்குறேன். ஸோ அது மாதிரி முழுமையா முடிச்சுட்டு அந்த கடைசி மணிக்கு வரும் பொழுது ஸோ நீங்க வந்து மீண்டும் ஸ்டார்ட் பண்ண இடத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா அதை கிராஸ் பண்ணி வர வேண்டாம். புரியுதுங்களா? ஆர் யூ கேன் அங்க வந்த பிறகு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆமா இப்படி பண்ணலாம், அவர் வேணாம்னா இப்படி திருப்பிட்டு பண்ணலாம். அவ்வளவுதான், உல்டாவா பண்ணிட்டு போகலாம். தட்ஸ் இட். ஓகேங்களா? பகவானை கிராஸ் பண்ணி போற மாதிரி கணக்கு. அதனாலதான் அது கிராஸ் பண்ணி போக கூடாது. இது இவ்வளவுதான் ரூல்ஸ். இன்னொன்னு, there is no restrictions for chanting. ஈவன் டெத் பிளேஸ்லயும் நம்ம வந்து சாண்ட் பண்ணலாம். ஈவன் ஐ திங்க் ஃபார் லேடிஸ்
ஈவன் பீரியட் டைம் இருக்கும்போது கூட நீங்க சாண்ட் பண்ணலாம். ஆனா துளசி மாலையை வந்து யூஸ் பண்ணக்கூடாது ஆக்சுவலி அந்த சமயத்துல. யூ யூஸ் சம் ஸ்பட்டிக மாலா, இல்ல நம்ம இந்த இது அலங்கார பொருட்கள் எல்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த ஷாப்ல நீங்க அத இது குங்குமம் இதெல்லாம் வாங்குறீங்கல்ல, அந்த ஷாப்ல போயிட்டு நீங்க வந்து ஒரு 10-20 ரூபாய் இருக்குல்ல அந்த மணி மாலை, அந்த மணி மாலையை வச்சு கூட நீங்க அந்த சமயத்துல சாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ தேர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். எங்க வேணாலும் நம்ம வந்து உட்கார்ந்து சாட் பண்ணலாம், இல்ல நின்னுட்டு நடந்துகிட்டே சாண்ட் பண்ணலாம். ஆனா 2 வேலை செஞ்சுட்டு சாண்ட பண்ணக்கூடாது. அதாவது மணி மாலையோட செய்யணும். ஏன்னா திஸ் வில் என்ஷூர் உங்களுடைய ஃபோக்கஸ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க இதை வந்து கண்ணை வந்து ஃபுல்லா மூடிட்டு பண்ணாதீங்க, ஏன்னா தூங்கிடுவீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது யூ வில் ஃபீல் லைக் ஸ்லீப்பிங். அதனால வந்து யூ கேன் பெட்டர் ஆஃப் ஓப்பன்ல வச்சுட்டே பண்ணுங்க. ஸோ ஜென்ரலி ஜபம் பண்ணும்பொழுது வி கேன் ஓப்பன் ஆஃப் அண்ட் தென் வி கேன் சி. ஸோ ஒரு மணியா நீங்க பண்ணும்பொழுது நீங்க சொல்லக்கூடிய சவுண்ட் வந்து உங்க காதுக்கு மட்டும் கேட்கக்கூடிய நிலையில வச்சுக்கோங்க. ரொம்ப பலமா சொன்னீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணும் போது இருந்த வேகம் வந்து முடிக்கும் பொழுது இருக்காது, ஏன்னா எனர்ஜி எல்லாம் நீங்க கொட்டிடுவீங்க. அதனால வந்து யூ ஹாவ் டு யூஸ் வெரி ஆப்டிமம், ரொம்ப நிதானமா சொல்லணும் நீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்க ஃபோக்கஸ் வந்து அந்த சப்தத்து மேலதான் இருக்கணும், மனசுல பகவானை நினைக்கணும். இவ்வளவுதான், வேற எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஸோ டோன்ட்ஸ் வந்து 2 வேலை சமைக்கும் பொழுது நீங்க சொல்றது எல்லாமே எப்படி சர்வருக்கு டிப் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி தான் நீங்க செஞ்ச ஜபத்துக்கு டிப்ஸ் அது. ஆனா அதெல்லாம் அக்கௌண்டபிலிட்டியில வராது. மாலையோட உட்காந்து செய்யறது மட்டும்தான் அக்கௌண்டபிலிட்டிக்குள்ள வரும். ஸோ ஒரு ரவுண்டு பண்ணீங்கன்னாக்கா எடுத்த உடனே 16 ரவுண்டு பண்ணாதீங்க. 1 மாலை 2 மாலை செஞ்சுக்கிட்டு ஸ்லோலி ஸ்டெடியா ப்ரோக்ரஸ் பண்ணி 16க்கு வாங்க. இட் வில் டேக் சம் 2-3 மந்த்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஸ்லோலி ப்ரோக்ரஸ் பண்ணிட்டு போங்க. 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க வந்து வேர் இஸ் த பெஸ்ட் பிளேஸ் டு கீப் த மாலா? மாலாவா அதான் கேட்டிருக்கீங்களா? ஜப்பமாலா நான் ஜென்ரலா வந்து எங்கேயாவது ஒரு கிளீனான இடத்துல வைங்க, இல்லைன்னாக்கா பூஜை ரூம்லயும் வைங்க, தவறு கிடையாது. துளசி மாலா மீன்ஸ் இட் இஸ் பெட்டர் டு கீப் இன் த பூஜா ரூம் இட் செல்ஃப். ஏன்னா அது வந்து நான் வந்து சாங்டிட்டி மெயின்டைன் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ அதனால வந்து நீங்க யூ கேன் கீப் இட் ஆக்சுவலி இன் த பூஜா ரூம். எஸ், இந்த ஃபிங்கர் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தவர்களுடைய இது அகங்காரத்தை சுட்டி காட்டும். அதாவது பாத்தீங்கன்னா அகங்கார தன்மையை சுட்டி காட்டும், அடுத்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும். அதை நம்மளோட சேர்த்துன்னு வச்சுக்கோம். அது நம்மளை விட்டு போகணும்னு நினைச்சுதான் நம்ம அதை தூர வச்சு விலகி இருக்கோம். அதையும் சேர்த்துட்டோம்னாக்கா நம்ம கண்டிப்பா இந்த ஜபத்துல வந்து முன்னேறதுக்கான அப்டக்கல்ஸ் வந்து நிறைய வரும். வி நாட் ப்ரோக்ரஸ். உங்களால வந்து கண்டிப்பா அது செய்ய முடியாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சரி அந்த வீடியோவையும் போட்டுருங்க பிரபு. ஆக்சுவலி ஐ திங்க் மேம் அந்த நேத்தே போ சாண்டிங் வீடியோ போட சொன்னோம் மேம். ஐ திங்க் டுடே ஆனா ஒண்ணும் போடலமா. ஐ திங்க் somewhere it is missed என்னன்னு எனக்கு தெரியல. நோ ப்ராப்ளம் மேம், I'll take care. So that's there. Okay, I think ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இது வந்து மேல் பக்கமா தள்ளணுமா இல்ல கீழ் பக்கமா தள்ளணுமா? உங்க பக்கமா தள்ளும் போது you are praying for yourself. நீங்க உங்களுக்காக ப்ரே பண்ணலன்னு நினைச்சா கூட it will be for you only. இப்ப யாராவது ரொம்ப உடம்பு முடியாம படுத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ரெஸ்கியூ பண்றதுக்காக நீங்க பிரேயர்ஸ் வைக்கிறீங்கன்னாக்கா யூ டூ அவுட் சைட். உருட்டுறது வந்து வெளிப்பக்கமா உருட்டுங்க. சோ தட் பிரபு பண்றாரு பாருங்க. பாருங்க இப்படி ஒரு மணியா அவர் உருட்டுவார். அந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு செய்யும் பொழுது நம்மள இருந்து வெளியில, நமக்கு செய்யும் பொழுது நம்ம பக்கம் திருப்பிக்கும். ஹோப் ஐ திங்க் இட் இஸ் அண்டர்ஸ்டுட். ஐ திங்க் ஜபம் எப்படி செய்வது என்பது இங்க இன்னைக்கு செஷன்ல நம்ம சொல்லியாச்சு. சோ அதுக்கு ஒரு வீடியோவும் இருக்கு. எங்க சிக்ஷா குரு, ஐ திங்க் பிரேமா மாதாஜி வீடியோ தான் நம்ம அது. எங்க சிக்ஷா குரு சொன்ன வீடியோ அது. சோ அதுவே உங்களுக்கு நாங்க போடுறோம். So you please follow that because she has been in this organization for 20 years. 20 வருஷமா இந்த இஸ்கானோட அசைன் இருக்காங்க அவங்க. So very authentic person. So அதனால வந்து அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க நீங்க. Okay, I think Radhikama, you can start with your பிரபு நீங்க வாசிக்கிறீங்களா? ஒரு செகண்ட் சரி, போல் முடிச்சிடுங்க. பட் ஸ்டோரியா போல் முடிஞ்ச உடனே சொல்றேன். அப்போ சரி. ஹரிதாஸ் தாக்கூர் இந்த क्वेश्चनல போல் ஆன்சர் அந்த ஸ்டோரி இருக்கா? ஹரிதாஸ் தாக்கூர் இருக்கு. அப்ப எடுத்துறீங்க. அப்புறம் ஹரிதாஸ் தாக்கூர் நான் சொல்லினேன் இன்னைக்கு. சொல்லிட்டீங்களா? I have told they can do. Okay, please do that. Okay, கிருஷ்ண பரமாத்மாவின் அறிவுரையின்படி கீழுள்ளவற்றில் எது சிறந்தது? கடமையாற்ற மறுத்தல், கடமைகளை கிருஷ்ண
பக்குன்னு வந்திருக்கு. கிருஷ்ண பக்தி, பக்தியுடன் செய்தல், பக்தியுடன் செய்தல், கடமைகளை பற்றுடன் செய்தல், மேலுள்ளவே அனைத்து. மாதாஜி வரவே இல்லையே. என்னது மாதாஜி? போல் வரவே இல்லையே இதுல ஸ்கிரீன்ல. உங்க டிவைஸ் எதுனா காம்பேட்டபிலிட்டி இருக்காது மாதாஜி. எல்லாருக்குமே வந்து டிவைஸ் இஷ்யூ இருக்கலாம். நீங்க எதுல மொபைல்ல ஜாயின் ஆயிருக்கீங்களா? இல்ல ஐபேட்ல. ஐபேட்லயா? ஐபேட்ல வரணுமே. வரணுமே. ஆக்சுவலி ஜெனரலி மொபைல்ல தான் இஷ்யூ வரும். வரவே இல்ல மாதாஜி. and I am not able to unmute also. நான் இப்போ உங்களுக்கு அன்மியூட் பண்ண வெச்சேன் நான். ஓகே. யார் இப்ப பிரபு வாசிக்கிறாரு, நீங்க கேட்டுக்கோங்க மாதாஜி. யூடியூப்ல வேணா பாருங்க, யூடியூப்ல பாருங்க. இட் இஸ் கோயிங் ஆன். யார் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முக்தி அடைகிறார்? லட்சியவாதி, உண்மையானவர், அறிவாளி, இருமைகளில் இருந்து தான் செய்யும் வேலைகளின் முடிவுகளை யாரிடம் அர்ப்பணிக்க வேண்டும்? தேவர்களுக்கு, லார்ட் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த காட். அது டிரான்ஸ்லேட் பண்ணல தமிழ்ல. மேலே உள்ள இரண்டும் எதுவும் இல்லை. வந்து உள்ளவற்றில் எவை நிரந்தர மகிழ்ச்சியை தரக்கூடியவை? கிருஷ்ணான் மட்டும் இருக்கு. கிருஷ்ணா கான்சியஸ், கிருஷ்ண உணர்வில் இருங்க பிரபு. நான் வேணா வாசிக்கிறேன் இருங்க. கிருஷ்ண பரமாத்மாவின் அறிவுரைப்படி கீழுள்ளவற்றில் எது சிறந்தது? ரெனன்சியேஷன் ஆஃப், அதாவது பக்தியுடன் செயல்படுவதா இல்லை செயலற்ற தன்மை, துறவா, கர்ம சந்நியாசமா கர்ம யோகமான்றதுதான். சோ கடமையை மறுத்தல், அதாவது ரெனன்சியேஷன், துறவரம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கடமைகளை பக்தியுடன் செய்தல். அதுக்கப்புறம் ஒர்க் வித் டிசையர், பற்றுதலோட புரிவது. ஆல் ஆஃப் திஸ், மேலே உள்ள அனைத்தும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முக்தி அடைகின்றார்கள்? பாத்தீங்கன்னாக்கா லட்சியவாதியா, உண்மையானவரா, அறிவாளியா, அல்லது இருமைகளிலிருந்து விடுபட்டவரா? அதாவது டியூவாலிட்டிஸ் சொன்ன இல்லைங்களா, இருமனம், அதுல இருந்து விடுபட்டவரா? ஸோ டியூவாலிட்டிஸ்ல இருந்து விடுபட்டா நமக்கு பாவ புண்ணியங்கள் இல்லை அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா. அதை பத்தி தான் நான் சொன்னேன் நான். நெக்ஸ்ட், தான் செய்யும் செயல்களின் முடிவுகளை யாரிடம் அர்ப்பணிக்க வேண்டும்? நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் பலன்களை யாருக்கு அர்ப்பணிக்கணும்ன்றது தான் இந்த கொஸ்டின். தேவர்களுக்கு அர்ப்பணிக்கணுமா, இல்லை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அவரே முழு முதற் கடவுள் என்று அவருக்கு அர்ப்பணிக்கணுமா? ஆல் த எபவ், மேலே இருக்கக்கூடிய எதுவுமே இல்லை. ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழ்வளவற்றுள் எவை நிரந்தர மகிழ்ச்சியை தரக்கூடியவை? அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண உணர்வில் மகிழ்ச்சி அடைதல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொருள் இன்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து யோக சித்தி அடைந்ததால் ஏற்படும் மகிழ்ச்சி. மேலே எதுவும் இல்லை, அதாவது மேலேக்குரிய எதுவுமே கிடையாது, none of the above. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா how can we attain peace, அதாவது ஒருவர் எவ்வாறு அமைதி அடைகின்றான்? பாத்தீங்கன்னாக்கா நாத்திகராக ஆகும் பொழுது, உடற்பயிற்சி செய்வதால், ஆசைகளை உள்ளடக்கி இருக்கும் பொழுது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் மேன்மையான கட்டுப்பாட்டாளர் மற்றும் பக்தர்களின் உற்ற நண்பர் என்று அறிந்து கொள்ளும் பொழுது. சோ இதுல எது கரெக்ட்னு நீங்க தான் போடணும். ஹரிதாஸ் தாகூர் தன் ஜபம் முடியும் வரை விலைமாது அவ்விடத்தில் இருக்குமாறு கூற காரணம் என்ன? எதுக்காக சொன்னார் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவளின் கோரிக்கையை தவிர்க்க, அவளை வெறுப்படைய செய்ய, அவரது ஆன்மீக சக்தியை அவளுக்கு அறிந்து கொள்ள, அந்த பெண்ணிற்கு மனமாற்றம் ஏற்பட்டு அவள் ஆன்மீக வழியில் சரியாக செயல்பட வேண்டும் என்று அவர் எண்ணினார். சோ இது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் 3 நாட்களுக்கு பின் விலைமாதுவின் மனம் மாற காரணம் என்ன? ஹரிதாஸ் தாகூர் பிரபுவின் அசைக்க முடியாத மன வலிமை விலைமாதுவின் மனதை மாற்றியதோடு அவரே தன் ஆன்மீக குரு என்று உணர வைத்தது. தட் இஸ் த ரீசன். ஆர் ஹரிதாஸ் தாகூர் அவர்கள் சக்தி அவளது மனதை மாற்றியது. சோ எதுன்ட்டு நீங்க தான் போடணும். சோ மீன்வைல் கேள்விகள் இருந்தா நீங்க வந்து சாட் விண்டோல போட்டுருங்க. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் வந்து சாட்ல டைப் பண்ணிடுங்க क्वेश्चंस. ஏன்னா நம்ம क्वेश्चन சொல்ற டைம் நம்ம சேவ் பண்ணலாம். அதுதான். எஸ். பூல் எதுவும் நம்ம மாடிஃபை பண்ணுமா மாதாஜி? இந்த ஃபுல் ஏதோ அதுல அகாமடேட் ஆகல அந்த லென்த்துக்கு. தெரியல என்னன்னு. பாதி தான் தெரியுது. அப்படிங்களா? மேபி டிவைஸ் சிஸ்டம், நீங்க சிஸ்டம்ல தான இருக்கீங்க? சிஸ்டம் தான் இருக்கேன். ஃபுல் ஸ்கிரீன் போட்டா கூட பாதி தான் தெரியும். அப்படியா? எனக்கு முழுமையா தெரியறது. எனக்கு கூட முழுசா தெரியுது. மேபி அதான் சம் இன்கன்சிஸ்டன்ட் பிஹேவியர், அவ்வளவுதான். சில பேருக்கு போலே வரல.
ஓகே, ரிசல்ட்ஸ் பார்த்தாச்சு இல்லையா? இப்போ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாமா இல்ல படிச்சிட்டீங்களா? இருங்க ரிசல்ட்ஸ் படிச்சிரேன் நானு. படிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் பக்தியுடன் செயலாற்றுவது, அதாவது கடமைகளை பக்தியுடன் செய்தல். 89% செஞ்சிருக்காங்க. வெரி நைஸ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முக்தி அடைகிறார்கள். யாருன்னாக்கா பர்சன் ஃப்ரீ ஃப்ரம் த டியூவாலிட்டிஸ், இருமனம் இல்லாமல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இருமைகளிலிருந்து விடுபட்டவர்கள். அதுதான் ரைட்டான ஆன்சர். அதுவும் 82% பண்ணியிருக்காங்க. வெரி நைஸ். ஸோ தான் செய்யும் செயல்களின் முடிவுகளை யாரிடம் அர்ப்பணிக்க வேண்டும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு, அதாவது முழுமுதற் கடவுளுக்கு நாம அர்ப்பணிக்க வேண்டும். ஸோ தட் இஸ் ரைட். அதுவும் 91%. வெரி கிரேட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கீழுள்ளனவற்றில் எவை நிரந்தர மகிழ்ச்சியை தரக்கூடியது, அதாவது கிருஷ்ண உணர்வில் நம்ம என்னைக்குமே இருந்தோம்னாக்கா we will get the happiness. ஸோ தட் ஆல்சோ 92% வெரி கிரேட் ஆக்சுவலி. ஸோ இன்னைக்கு கிளாஸ் எல்லாருக்குமே டக்குன்னு எல்லாம் மைண்டுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. அதுக்கப்புறம் how can we attain peace? ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் மேன்மையான கட்டுப்பாளர் மற்றும் பக்தர்களின் உற்ற நண்பர் என்று அறிந்து கொள்ளும் பொழுது. தட் இஸ் ரைட் ஆன்சர். தட் இஸ் 86%. ஸோ ஹரிதாஸ் தாக்கூர், தட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா 84%. எஸ், அந்த பெண்ணுக்கு வந்து நல்வாழ்வு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழியில் வந்து அவளை வந்து இது பண்ணணுன்றதுக்காக தான் அவர் வந்து செஞ்சாரு. மனமாற்றம் ஏற்படும் என்று நினைச்சுதான் செஞ்சார். அவரு வெயிட் பண்ண வச்சாரு. அதுக்கப்புறம் 3 நாட்கள் ஆன பின் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் மனமாற காரணம் என்னன்னாக்கா, ஸோ அவர் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஹரிதாஸ் தாக்கூர் பிரபுவின் அசைக்க முடியாத மன வலிமை விலை மாதுவின் மனதை மாற்றியதோடு அவரே தன் ஆன்மீக குரு என்று உணர வைத்தது. தட் இஸ் த ரீசன். ஐ திங்க் டுடேஸ் போல் ரிசல்ட்ஸ் ஆர் வெரி குட். 85% மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா above 80% நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ தேங்க்யூ வெரி மச் for understanding the session actually. Hare Krishna. So I'll stop sharing the results.